ஐயோ, இன்ச்சா அளந்து வச்சிருக்க, எப்படி சார்? என் வீட்டில் யாருக்கும் தெரியும் கேமரா வச்சு பார்த்தியா சார்? வேற லெவல் சார் நீ. பையனே அதான்டா. கடவுளே, நல்லா இருக்குல்ல? அப்பனை புள்ளைய போட வருது. எந்த அப்பனுக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது. ஆபாவோட பிள்ளையாச்சே, அப்படிதான் இருப்பேன். தோ பார் பிலிப்ஸ், இந்த அப்பா புள்ள வருலாம் ஏம்மா செத்தப்ப முடிஞ்சிருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு அக்யூஸ்ட். சாரி சார், சாரி சார், சாரி சார். என் புள்ள லைட்டாக பெருமையாக தான் இருக்கு. பொறுக்கிக்கு போலீஸ் புள்ள. சார், நீ போன பாதை வேற, நான் போன பாதை வேற. உன்னை ஒரு நல்லவன் அவன் பாதையில் கூப்பிட்டு போனான். நீ போலீஸாக வந்து நிற்கிற. என்ன ஒரு டோப் அடிக்கிற தேவடியா புள்ள கூப்பிட்டு போச்சு. பொறுக்கியா வந்திருக்கேன். இப்போ சொல்லு சார், யார் கெட்டவன்னு, நானா இல்லை அந்த தேவடியா பையனா? அவன் கூப்பிட்டா உனக்கு எங்கடா போச்சு புத்தி? அவன் பாதி அவன் தான்டா சூஸ் பண்ணான். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் நடைமுறைக்கு சார், எப்படி இருந்தாலும் நீ என்னை விட போறதில்ல. நான் நேரா விஷயத்துக்கே வரேன். இந்த கன்னால நீ என்னை சுட்டன்னு வெய், ஒரு அப்பனா எனக்கு அசிங்கம். அதுக்கு மோதலாமா சார்? பிலிப்ஸே மௌனே, நீ 16 அடி பாஞ்சா உங்க ஒப்பேன், நான் 18 அடி பாய மாட்டேன். தலக்குட்டி, ஏன்டா இவனுக்கு பிள்ளையா பிறந்தோன்னு யோசிக்க போற நீ. செம்மையா அழுவப்பார். என்னதான் நீ கெத்தான ரூடியா இருந்தாலும் எந்த நல்ல டெத்தா வந்துட்டு யாருக்குமே தெரியாது.